ஸோ இது வந்து நாய்ஸ் பொல்யூஷன், இது வந்து பொல்யூஷன் பிரச்சனையும் கூட. இந்த நாய்ஸ் பொல்யூஷனால சிறு சிறு வண்டுகள், சிறு சிறு பறவைகள், மிருகங்கள் இதனால் பாதிக்கப்படும். அதனால் இது வந்து சட்டப்படி அது குற்றமாகும் சார். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார். ஒரு கோயில் விழா வருது, இல்லை ஏதாவது ஒரு மத விழா வருது அப்படின்னா அவங்கெல்லாம் போடுறதுனால மற்ற எதிர் வீட்டு நபருக்கு பிரச்சனை வந்தால் அவங்க கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ண முடியுங்களா? கண்டிப்பாக உடனடியாக 100க்கு ஃபோன் பண்ணலாம், இல்லை ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சப்போஸ் இது ரெண்டு ஒர்க் ஆகலைன்னா இமீடியட்டாக அங்கே இருக்கிற டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸு, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸு, அந்த மாதிரி உயர் அதிகாரிகள்கிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் அவங்க வரல அப்படின்னு சொல்லலாம். இது வெறும் கோயில் விழாக்கள் இதை சொல்கிறீங்க. அரசியல்வாதிங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ரோட்டை மறிச்சு சம்பந்தமே இல்லாமல் ரோட்டை மறிச்சோம். முக்கியமாக ஆளுங்கட்சிக்காரங்க யார் இருந்தாலும் சரி, எந்த ஆளுங்கட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, அந்த நல்லா போட்ட ரோட்டை உடச்சி நல்ல ஸ்பீக்கர், பெரிய ஸ்பீக்கராக வச்சு பொதுக்கூட்டம் நடத்துகிறேன். பொதுக்கூட்டத்தில் 4 பேர் தான் இருப்பான், ஆனால் இவன் ஸ்பீக்கரை வச்சு 4 கிலோமீட்டர் கேட்குற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு நைட்டு வரைக்கும் பேசிக்கிட்டு ஆளே இல்லாத மேடையில் பேசி இருக்கிற எல்லாத்தையும் துன்புறுத்துவாங்க.